ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயண நிறைவையொட்டி மும்பையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். பாஜகவை வீழ்த்துவதே இலக்கு என இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று பேச்சு. மக்களை பிரித்தாளும் பாஜகவை விரைவில் ஆட்சியிலிருந்து அகற்றுவோம் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சூளுரை. மும்பையை அடைந்த இந்தியா கூட்டணி விரைவில் டெல்லியை அடையும் என்றும் உறுதி. தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தரவுகள் தேர்தல் ஆணைய இணையத்தில் பதிவேற்றம். தேர்தல் பத்திரம் மூலம் வழங்கப்பட்ட மொத்த நிதியில் 50% பாஜகவுக்கே சென்றது அம்பலம். தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக 8,250 கோடி ரூபாய் நன்கொடை பெற்றது உறுதியானது. பாஜகவுக்கு அடுத்து அதிகபட்சமாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு 1,397 கோடி ரூபாய் நன்கொடை. தேர்தல் பத்திர ஊழலால் பாஜகவின் முகமூடி கிழிந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விமர்சனம். நிறுவனங்களை மிரட்டி பாஜக பணம் பறித்தது அம்பலமாகி இருப்பதாகவும் கருத்து. வேட்புமனு தாக்கலுக்கு இன்னும் 2 நாட்களே இருக்கும் நிலையில் வேட்பாளர்கள் தேர்வில் கட்சிகள் தீவிரம். கூட்டணியை உறுதி செய்யாத தேமுதிக கட்சியில் நாளை மறுநாள் முதல் விருப்ப மனுக்கள் விநியோகம். அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு 7 தொகுதிகள், 1 மாநிலங்களவை சீட் வழங்க சம்மதம் என தகவல். எடப்பாடி பழனிசாமியை பாமக எம்எல்ஏ அருள் சந்தித்த நிலையில் நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 21 பேர் இலங்கை கடற்படையால் கைது. மீனவர்களை வரும் 27ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க யாழ்ப்பாணம் நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி சோதனை. மதுரையில் மத்திய தொழில் படையினர் கொடி அணிவகுப்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நாளை மறுதினம் வெளியாகிறது. செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் வெளியிடப்படும் என்று ஜெய்ராம் ரமேஷ் பேட்டி. அருணாச்சல், சிக்கிம் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தேதி மாற்றம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பதில் ஜூன் 2ஆம் தேதியே வாக்குகள் எண்ணப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கத்தை தொடர்ந்து சிஏஏ சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என பீகாரும் அறிவிப்பு. ஐக்கிய ஜனதா தள கட்சியின் அறிவிப்பால் கூட்டணி கட்சியான பாஜக அதிர்ச்சி. ஆண்டுகளுக்கு பிறகு கேரள ரசிகர்களை சந்திக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திட்டம். கேரளாவில் நடைபெறும் படப்பிடிப்பிற்கிடையே ரசிகர்கள் சந்திப்பிற்கு ஏற்பாடு என தகவல். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.